சுக்குமல்லி பாலை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் குடிப்பாங்க. இதுக்கு நான் பால் சருவத்தில் 200 ml பசும்பால், 100 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பால் திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. பால் தண்ணி சேர்த்த உடனேயே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் சுக்குமல்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு பிஞ்ச் இல்லைன்னா 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். அதே மாதிரியே சுக்குமல்லி பவுடர் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் என்னோட 3 வயசு பாப்பாவுக்கு ரெடி பண்ணுறேன், அதனால் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெரியவங்களாக இருந்தால் 1லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சுக்குமல்லி பவுடர் செய்கிறதுக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னா, சுக்கு 50 கிராம், மல்லி 50 கிராம், மிளகு 2 டீஸ்பூன், ஏலக்காய் 5லேருந்து 6 எடுத்து இதை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் தேவையோ இந்த மாதிரி பாலில் கலந்து கொடுக்கும்போது ரொம்பவே நல்லதுங்க. இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. சளி, இரும்பல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும் போது இந்த சுக்குப்பால் நைட்டில் குடிச்சு பாருங்கள். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.